அனைவருக்கும் வணக்கம். வேற்றுமை வழியே பெயர்ப்புணர் நிலையே. இந்த நூற்பா பெயர் வேற்றுமை ஏற்கும் என்கின்ற செய்தியே சொல்லுது. இதை கொஞ்சம் மொழி மாற்றி சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், வேற்றுமை பெயர் வழிய, வேற்றுமை பெயர் வழிய எப்பனா புணர் நிலையில். அப்போ வேற்றுமை பெயர்களின் பின்னிடத்தின அவற்றோடு புணரும் நிலைமைக்கன்னு சொல்றாரு. அப்ப பெயர் தான் என்ன பண்ணுது? வேற்றுமையை ஏற்கும். இதான் இந்த நூற்பாவுடைய கருத்து. எடுத்துக்காட்டு, எளிமையான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. சாத்தன் கூட்டல் ஐ சாத்தனை, சாத்தன் கூட்டல் ஒடு சாத்தனொடு என கொடுத்துருக்குறாங்க. எளிமையான நூற்பா. நன்றி, வணக்கம்.